ஹாய் ஃப்ரெண்ட், நாங்கள் இன்றைக்கு அறம் அதாவது ஃபைல் அது என்னண்டும் அதோட பயன்கள் என்னண்டும் சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். அறம் பல வகைக்கு அதில் எங்களுக்கு பிரதானமாக தேவையான அறங்களை நாங்கள் பார்ப்போம். இனம் அறங்கள் ஈகி அது எங்களுக்கு இப்போக்கி தேவைப்படாது, தேவையானதை மட்டும் பார்ப்போம். இதில் ஒவ்வொரு வகைக்கு அந்த வகைக்கு ஏற்ற சைஸு மீகி சாதாரணமாக முக்கோணி அறத்தை எடுத்தால் அந்த முக்கோணத்தில் சிறுசிலிருந்து பெருசி ஒரு 2-3 சைஸுக்கு ஈகி. இது நான் கையில் வச்சு கொண்டு ஈகியது முக்கோணமான அறம். அதோட நான் டிசைனையும் கீறுக. இது நாங்கள் பொதுவாக வால் தீட்டுகளுக்கு எடுக்கு. இந்த பெரியது நாங்கள் தீட்டுக வாளுக்கு எடுக்கல, அதாவது கொஞ்சம் பெரிய வேலைக்கு தானே எடுக்கு. அடுத்த கைலிக்கு அடுத்த சின்னது நாங்கள் இப்போ வெட்டுக வாழை தீட்டுறதுக்காக எடுக்கு. இதோட நான் சாம்பலை போட்டிக்கு இந்த வீடியோவில் இதுதான் முக்கோண அறம். இப்போ பார்ப்போம். இது ரவுண்ட் அறம், ரவுண்ட் ஃபைல். இது சாதாரணமாக உலோகங்களுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவேன். எங்களோட ரவுண்ட் ஒண்டி இதனை என்னால் அதை ரவுண்டாகவே ஷேப் பண்ணிக்கொள்ள. இதோட சாம்பலையும் போட்டிக்கு. இது ஃப்ளட் ஃபைல், அதாவது ஃப்ளட்டாக தான் இது ஈகி. இது பலகையில் மெல்லிஷாக நாங்கள் இதாக்கி உரைச்சி போடுறதுக்கும் பொதுவாக இரும்புகளை அதை ஷேப் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணு. இரும்பு மட்டும் இல்லை, உலோகங்களை இதோட சாம்பலை இதில் போட்டி. இந்த அதாவது வட்டத்தில் ஒரு ஹாஃப் மாதிரி இந்த ஃபைல் நாட்டிப்பைக்கு இல்லை, நான் சாம்பலாக போடுக. இதுவும் பலகைகளுக்கும் இந்த உலோகங்களுக்கும் மேலும் யூஸ் பண்ணேன். அடுத்தது அதே மாதிரி இடமொண்டிக்கு அது நாங்கள் பலகைகளுக்கு யூஸ் பண்ணுங்க ராஸ்கு ஃபைலண்டு. இதடையும் கையில் காட்டுறதுக்கு இல்லை, இந்த இதில் சாம்பலை போட்டேன். நான் ஃப்ளட் ஃபைலில் தான் கூடுதலாக யூஸ் பண்ணுவேன். இது பாக்ஸ் ஃபைல், அதாவது இது பாக்ஸ் ஷேப்புக்கு தான் நீக்கி. இது பொதுவாக உலோகங்களுக்கு எடுக்கு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.